வணக்கம் யூடியூப், நான் உங்கள் ஜஸ்வின். இது உங்கள் தமிழ் டெக் இன்ஃபோ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அமேசானில் வந்து ஒரு டெலிவரி ஒன்று வந்திருக்கு. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இது வந்து எம்ஐயோட ட்ரிம்மர் 1C. சரி, இப்போ நம்ம ஓர பேசாமல் நம்ம உள்ளே போகலாம். வாங்க உள்ள எனக்கு எடுத்தீங்கன்னா எம்ஐ பியர்ட் ட்ரிம்மர் 1C கொடுத்துருக்காங்க. சேல் பார்த்தீங்கன்னா எம்ஐ பியர்ட் ட்ரிம்மர் 1C கொடுத்துருக்காங்க. இங்கேயும் எம்ஐ பியர்ட் ட்ரிம்மர் 1C கொடுத்துருக்காங்க. இதோட எம்ஆர்பி ரேட் பார்த்தீங்கன்னா 1999 2000 rupeesக்கு இருக்கு. நாங்கள் வாங்கின ரேட் வந்து 890 வாங்கியிருக்கோம். இதுக்கு வந்து அட்ஜஸ்டபிள் 20 லென்த் செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 60 மினிட்ஸ் நீங்கள் ரன் டைம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் செல்ஃப் ஷார்ப்பிங் பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே எம்ஐ பியர்ட் ட்ரிம்மர் 1C யூஸ் நம்ம உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம இப்போ பாக்ஸ்குள்ள என்னன்னு பார்த்தோம்னா, எம்ஐயோட ட்ரிம்மர் ஒன்று கொடுத்துருக்காங்க. வந்து நல்ல ஒரு லைட் வெயிட்டாக ஒன்று கொடுத்துருக்காங்க. பில்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஓகே, இது வந்து இப்போ என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து இது வந்து எப்படி ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னு நம்ம ஃபர்ஸ்ட் அதை பார்த்துக்கலாம். இங்கே ஒரு ரவுண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் எப்படி ரைட் சைடில் எப்படி டர்ன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது ஹைட்டு அப் வரும். இப்போ நம்ம டவுன் பண்ணோம்னா இது வந்து டவுன் ஆயிடும். செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இது வந்து ஆன் பண்ணி காமிக்கிறேன். பவர் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து டிராவல் லாக். நம்ம இப்போ எங்கே கொண்டு போகிறோமோ திடீர்னு கை பட்டு இப்படி ஆன் ஆயிடுச்சோ அப்படி ஆன் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து டிராவல் லாக் போட்டுக்கலாம். அதுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், பிளிங்க் ஆகுது பாருங்கள், அது உங்களுக்கு தெரியுது. இப்போ வந்து நம்ம சும்மா ஆன் பண்ணோன்னா வெறும் பிளிங்க் மட்டும்தான் ஆகும், ஆன் ஆகாது. அதனால் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அன்லாக் ஆகும். ஓகே, இது போய் நம்ம இப்போ வந்து எம்ஐயோட பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து சார்ஜிங் ஒரு போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம சார்ஜிங் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ என்னமோ இந்த இடத்துல வச்சிடலாம். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி சார்ஜிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரஷ். இது எப்படி பயன்படுத்தணும்னா, நம்ம வந்து இது வந்து மறுபடியும் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இப்படி பண்ணிடணும். அப்போ நம்ம இந்த ப்ரஷ் எடுத்து இப்படி க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து நீங்கள் எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, வச்சு மெதுவாக போடணும். போட்டு நம்ம இது ஓரத்தில் வச்சிடலாம். அப்புறம் ஒரு ட்ரிம்மருக்கு ஒரு பவுச் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம ட்ராவல் பண்ணும் போது எடுத்துகிட்டு போயிடலாம். $890 இந்த ட்ரிம்மர் வர்த்தான்னு கேட்டிங்கன்னா, இது என்னை பொறுத்த வரைக்கும் இது வர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன்.
இந்த ட்ரிம்மர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், அந்த லிங்க் தொட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸோட வரேன். அது வரைக்கும் until then it's bye from Jaswin.